Hi friends, நான் உங்கள் Black Belt. ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் Yamaha FZ பைக்கோட டிஸ்பிளே பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அந்த டிஸ்பிளேக்குள்ளே இருக்க வோல்டேஜ் ரெகுலேட்டர் அப்புறம் வந்து டயோடு என்ன ப்ராப்ளம் அப்படின்றத செக் பண்ண போகிறோம் இந்த வீடியோவில். ஸோ ஆல்ரெடி வந்து நான் ஒரு டிஸ்பிளே வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோவை நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த வீடியோ கிளிக் பண்ணி பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு அந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ நீங்களே வந்து உங்கள் பைக்கில் இருக்க டிஸ்பிளே வந்து நீங்களே சரி பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோன்னா டிஸ்பிளே வந்து ஓப்பன் பண்ண போகிறோம். ஸோ டிஸ்பிளே வந்து ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா டேரெக்டாக என்ன பண்ண போகிறோன்னா வோல்டேஜ் ரெகுலேட்டரை வந்து நம்ம செக் பண்ண போகிறோம். எதை வச்சு செக் பண்ண போகிறோம்னா மல்டிமீட்டரை வச்சு நம்ம செக் பண்ண போகிறோம். மல்டிமீட்டரில் பஸர் ஆப்ஷன், அதாவது டயோடு ஆப்ஷன் ஒன்று இருக்கும். ஸோ அதில் வந்து நம்ம வந்து மல்டிமீட்டரை செட் பண்ணிக்க போகிறோம். ரெகுலேட்டரோட ஃபஸ்ட்டு பின் வந்து பார்த்திங்கன்னா இன்புட்டு, ரெண்டாவது பின் வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்டு, மூணாவது பின் வந்து பார்த்திங்கன்னா அவுட்புட்டு. ஸோ ஃபஸ்ட்டு பின்னில் மல்டிமீட்டர் வச்சு செக் பண்ணும்போது பஸர் சவுண்டு கேட்குது, ரெண்டாவது பின்லேயும் வந்து பஸர் சவுண்டு கேட்குது, மூணாவது பின்னில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேல்யூ வந்து காட்டுது. ஸோ நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா ரெகுலேட்டரோட இன்புட்டில் சம் வேல்யூ வந்து காட்டணும். இதில் ஏன் காட்டலை அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஸோ பவர் சப்ளையில் இருக்க டயோடு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஷார்ட் ஆகிட்டுருக்கு. ஸோ மல்டிமீட்டர் வச்சு செக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா பஸர் சவுண்டு தான் கேட்குது. ஸோ இதே மாதிரி பக்கத்தில் இருக்க அந்த டயோடையும் நம்ம வந்து எல்லா டயோடும் வந்து நல்ல கண்டிஷனில் இருக்கா அப்படின்றத மல்டிமீட்டர் வச்சு செக் பண்ணிக்கலாம். ஸோ நார்மலாக வந்து பேட்டரியிலேருந்து வர 12 வோல்ட் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளே கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த டிஸ்பிளேக்குள்ளே இருக்க இந்த ரெகுலேட்டர் ஐசி என்ன பண்ணுன்னா அந்த 12 வோல்ட்டை வந்து கான்ஸ்டன்ட் 5 வோல்ட்டாக இந்த சர்க்யூட்டு கொடுக்கும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா ரெகுலேட்டர் வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குதா இல்லையான்றதை தனியாக வந்து இதுக்கு ஒரு வோல்டேஜ் கொடுத்து இது வந்து ஒர்க் ஆகுதா இல்லையான்னு செக் பண்ண போகிறோம். ஸோ அதை செக் பண்ணுறதுக்கு முன்னாடி ஷார்ட் ஆன அந்த டயோடை வந்து நம்ம டீசால்டரிங் பண்ணி அதை வந்து தனியாக எடுக்க போகிறோம். இந்த ரெகுலேட்டரை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த ரெகுலேட்டர் டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பர் எடுத்து நீங்கள் கூகுளில் போட்டு சர்ச் பண்ணிங்க அப்படின்னா ஸோ அந்த ரெகுலேட்டர் வந்து என்ன ரெகுலேட்டரு, அது எத்தனை வோல்ட்டு அப்படின்றது எல்லாமே வந்து நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்ககிட்ட 12 வோல்ட் பேட்டரி இருந்துச்சுன்னா நீங்கள் டேரெக்டாகவே ரெகுலேட்டரில் கொடுத்து டிஸ்பிளே ஒர்க் ஆகுதா இல்லையான்னு செக் பண்ணிக்கலாம். ஸோ என்கிட்ட வந்து 12 வோல்ட் பேட்டரி இல்லை, அதனால் நான் என்ன பண்ண போகிறேன்னா 2 மொபைல் சார்ஜரை யூஸ் பண்ணி அந்த 2 மொபைல் சார்ஜரையும் சீரியஸாக கனெக்ட் பண்ண போகிறேன். சீரியஸாக கனெக்ட் பண்ணும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னா வோல்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகும், ஆம்பியர் வந்து கான்ஸ்டண்ட்டாக தான் இருக்கும். ஸோ இந்த நார்மலாக ஒரு மொபைல் சார்ஜர் வந்து பார்த்திங்கன்னா 5 வோல்ட் வரும். ஸோ 2 மொபைல் சார்ஜரை வந்து இதில் நான் வந்து சீரியஸாக கனெக்ட் பண்ணுறேன். ஸோ சார்ஜரை வந்து சீரியஸாக கனெக்ட் பண்ணதுக்கப்புறமா சார்ஜர்லேருந்து வர நெகட்டிவ் எடுத்து நீங்கள் அந்த போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸாக சின்னதாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா மெட்டல் சர்ஃபேஸ் மாதிரியே இருக்கும். ஸோ அதில் நெகட்டிவ் வச்சுட்டு பாசிட்டிவ் வந்து ரெகுலேட்டரோட இன்புட்டில் வந்து நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா டிஸ்பிளே வந்து உங்களுக்கு ஆன் ஆகும். ஸோ அப்படி ஆன் ஆச்சுன்னா ரெகுலேட்டர் வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஸோ இப்போ நம்ம சேஞ்ச் பண்ண வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா பவர் சப்ளையில் இருக்க அந்த டயோடை மட்டும் நம்ம புதுசாக சேஞ்ச் பண்ண போகிறோம்.
ஸோ நம்ம இதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய டயோடு வந்து பார்த்திங்கன்னா IN4007 அப்படின்ற டயோடை தான் இதுக்கு வந்து யூஸ் பண்ண போகிறோம். இதை வந்து டயோடை யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஒரு வாட்டி நீங்கள் மல்டிமீட்டரில் வந்து பஸர் மோடில் செட் பண்ணிவிட்டு ஸோ அந்த டயோடை வந்து செக் பண்ணுங்கள். செக் பண்ணும்போது அதில் 600க்குள்ளே ஒரு வேல்யூ கிடச்சின்னா டயோடு வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குது அப்படின்றது அர்த்தம். ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அதை சால்டரிங் பண்ணிக்கோங்க. சால்டரிங் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் மல்டிமீட்டர் எடுத்து ரெகுலேட்டரோட இன்புட்டில் வச்சிங்கன்னா சம் வேல்யூ வந்து காட்டும். ஸோ இப்போ வந்து இந்த டிஸ்பிளே வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த வீடியோவை பார்த்து ஏதாச்சும் வந்து உங்கள் டிஸ்பிளே வந்து சரி பண்ணீங்க அப்படின்னா மறக்காமல் எனக்கு வந்து கமெண்ட்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.